கார்ன் ஃப்ரை பண்ணால் வெடிக்குமா? இந்த ட்ரிக் ஃபாலோ பண்ணால் வெடிக்காது. பேனில் கார்ன் வெடிக்காமல் செய்கிறது எப்படின்னு கேட்டிங்க. ஃபுல் கார்ன் குக்கரில் பாயில் பண்ணுறேன். இப்போ கர்னல்ஸ் எல்லாமே எடுத்துட்டேன். இப்போ இதோட இம்பார்ட்டன்ட் ஸ்டெப் என்னென்னா, ஸ்ட்ரெயினரில் நல்லா 15 மினிட்ஸ் வரைக்கும் வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, பேனில் போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ட்ரையாக நான் அதை எடுத்துக்கிறேன். என்னோடய இதில் இப்போ வெட்டு எதுவுமே இல்லை. ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஸ்வீட் கார்ன் 1 கப், அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு 2 டேபிள் ஸ்பூன், ரைஸ் ஃப்ளோர் 1 டேபிள் ஸ்பூன், சால்ட் கொஞ்சம், அப்புறம் பெப்பர் பவுடர், இது எல்லாம் சேர்த்து நல்லா நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஹை ஃப்ளேம், அது மாதிரி லிட்டு போடக்கூடாது. வார்மாக இருக்கும்போது ஸ்லோவாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது நான் என்னோடது ஃப்ரை பண்ணி நான் எடுத்துகிட்டு அதோட மாய்ஸ்டர் எல்லாமே நான் ரிமூவ் பண்ணுறதுக்கு டிஷ்யூ வச்சு ரிமூவ் பண்ணியாச்சு. என்னோட கிறிஸ்பி கோல்டன் ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் கார்ன் ரெடி ஆயாச்சு. நான் அதில் கொஞ்சோண்டு கார்லிக் பவுடர், கொஞ்சோண்டு சிக்கன் மசாலா பவுடர் யூஸ் பண்ணுறேன். இது அல்சர் ஃப்ரெண்ட்லி கிடையாது. நம்மள எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ரெசிபி என்ன வேணும்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.